Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams. Pranams Mataji. Pranams. Pranams Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams Mataji. Hare Krishna Hare Mataji. Krishna Mataji. Hare Krishna, pranams. Hare Krishna Mataji. Hare Krishna Pushpa Mataji, pranams. எல்லாருக்கும் பிரேம் மாதாஜி, அப்புறம் ஜெயந்தி மாதாஜி, ஸ்ரீபிரியா மாதாஜி, Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா, நிவேதிதா மாதாஜி, துர்கா மாதாஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா வணக்கங்கள். ஓகே, நம்ம வந்துட்டு இன்னைக்கு வைஷ்ணவ எத்திகேட்ல செகண்ட் சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணிடுறேன், ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். நேத்திக்கு நம்ம வந்துட்டு கொள்கைகள் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம். கொள்கைன்றதில் ரொம்ப முக்கியமா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்பயும் நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் இல்லைங்களா? எப்பயுமே நம்ம கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் சாஸ்திரங்கள்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நமக்கும் பகவானுக்கும் உறவு உண்டு. அதை நம்ம மறந்துருக்கோம் இந்த கண்டிஷன்டு லைஃப்னால. அதனால நம்ம எப்பயுமே பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம முக்கியமான கொள்கையை நம்ம பார்த்தோம். இதோ இங்க பார்த்தோம் இல்லைங்களா? கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது அப்படின்றத பார்த்தோம். இதுதான் கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி நம்ம கிருஷ்ணரை மறக்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா அதுல நம்ம நிறைய நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படிலாம் நம்ம பயன்பாட்டுல கொண்டு வரலாம். அதே மாதிரி நம்ம தேசகால பாத்திரம் இந்த நம்ம கொள்கைகள்லாம் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்றதுக்கு அந்த ஒரு இடம் பொருள் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை வந்து நம்ம சீர்படுத்திக்கலாம். ஆனால் ஆச்சாரியர்கள் தான் அதை வந்துட்டு சீர்படுத்த முடியும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிளா பிரபு பார்த்தாவும் வந்துட்டு நமக்கு 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் ஆக்சுவலா பெர் டேக்கு. ஆனால் அதை வந்து 16 ரவுண்ட்ஸா கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னா மற்ற நேரத்தில் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை. 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணிட்டு அதுவும் நல்லா அப்சார்ப்டா நம்ம சாண்டிங் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது அந்த ஒரு நிலை வரணும் இல்லைங்களா? ஸோ அதனால வந்துட்டு அவங்க நம்மளுக்கு கொஞ்சம் குறைச்சி அதே சமயத்தில் மற்ற விஷயங்கள் புக் டிஸ்ட்ரிபியூஷன் வேற விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கிறதுக்காக நமக்காக அதை வந்து கன்சிடர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கலியுகத்துல சிரமம் இல்லைங்களா? எல்லாத்தையும் சேர்த்து பண்ணும்போது ஸோ அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம உதாரணமா நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நியமாகிரகா அப்படின்றதையும் பார்த்தோம். விம்சிக்கலா எதையும் நம்ம பண்ணக்கூடாது. மனம் போன போக்குல சட்டுன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்றது. ஆனா வந்து அதுல முன்னேற்றம் இருக்கா இல்லையா அதை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம அப்படியே பேக்டா இருக்கிறது. இது வந்து நமக்கு அவ்வளவா உகந்தது அல்ல அப்படின்றதையும் பார்த்தோம். அதே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாம இருக்கிறது, இது வந்து உகந்தது அல்ல. எப்பயுமே நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்றது நமக்கு என்ன ஏற்படுத்தணும், அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸை நமக்கு கொடுக்கணும். ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை நமக்கு நல்லபடியா கொடுக்கணும். இன்னும் நம்மளுக்கு கிருஷ்ண பக்தி நம்ம கிட்ட அதிகரிக்கணும். அந்த வகையில நம்மளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அது மாதிரி நம்ம வந்துட்டு கண்டிப்பா வந்து இந்த வைஷ்ணவ கொள்கைகள் இதெல்லாம் நம்ம வந்து நல்லபடியா நம்ம கடைபிடிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு பின்னாடி வரவங்களும் அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஏத்தேத்தி ஸ்ரேஷ்டஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளை பார்க்குறவங்களுக்கும் இப்போ நம்ம ஒரு வைஷ்ணவரா நம்ம இருக்கோம் அப்படின்னாலே மற்றவங்க நம்மளை பார்க்கும்போதே அவங்களுக்கு நம்ம கிருஷ்ண பக்தர் அப்படின்றத நினைவு வரும். அந்த நினைவே அவங்களுக்கு கிருஷ்ணனை நினைக்க வைக்குது இல்லைங்களா? அதுவே மிக உயர்ந்த விஷயம். அதே மாதிரி நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பொதுவா இப்போ எல்லாருமே ஒரு ஒரு சிறந்த நிலைக்கு வந்திருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல. இனிஷியேஷன் அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். குரு கிட்ட ஷெல்டர் ஆகிற அளவுக்கு. அப்போ நம்மளுக்கு கண்டிப்பா முன்னாடி நம்ம இருந்த அந்த ஒரு வாழ்க்கைக்கும் இப்போ உள்ள
வாழ்க்கைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் இல்லைங்களா? முன்னாடி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு மன சஞ்சலங்கள்ல உழண்டுட்டு நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ நம்ம எப்படி இருக்கோம்? கிருஷ்ண பக்தியில நம்ம நிறைய கிருஷ்ணரை பத்தி கேட்கிறோம், நிறைய நம்ம அதுல என்கேஜ் பண்ணோம். இதுவே ஒரு மெடிடேஷன் தான் இல்லைங்களா? நம்ம கிளாஸ் நிறைய அட்டன் பண்றோம், எப்பயும் பக்தர்கள் அசோசியேஷன்ல இருக்கோம். அப்ப நம்ம வந்து நிறைய கிரந்தங்கள்ல நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கு ஒரு பியூரிஃபிகேஷன் இன்னும் நம்மள அது கிருஷ்ணர் கிட்ட கொண்டு போகுது இல்லைங்களா? இதுதான் மெடிடேஷன் அப்படின்றது. மெடிடேஷன்ன்றது நம்ம வந்துட்டு மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி அமைதியா எதுவுமே சிந்திக்காம இருக்கிறதுன்றதுல இப்ப நம்ம வந்துட்டு எவ்வளவுக்கு நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கிளாஸஸ்ல அட்டன் பண்றோமோ, சாண்டிங்லாம் பண்றோமோ அதுதான் மெடிடேஷன். அப்ப இந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு விஷயம் நமக்கு வரும்போது நம்மளுக்கு முன்னாடி இருந்த அந்த சஞ்சலங்கள் அதெல்லாம் மனசுல விட்டு விலகி இருக்கும் இல்லைங்களா? முன்னாடி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மனசை ரொம்ப பாதிக்கும். யாராவது நம்ம அன்பை கொஞ்சம் உதாசீனப்படுத்தினா கூட நம்மள ரொம்ப பாதிக்கும். ஆனா இப்போ வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நம்மளுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு அந்த நித்தியமான உறவு பகவானுக்கு நமக்குமான அந்த நித்தியமான உறவு நமக்கு நல்லபடியா புலப்பட ஆரம்பிக்கிறதுனால நம்ம அதுல நம்ம கவனத்தை நம்ம செலுத்த ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ அப்ப நம்மளுக்கு என்ன ஏற்படும்னா அந்த எப்பயுமே ஒரு அமைதியான ஒரு நிலையில நம்மளால இருக்க முடியும். அந்த கோபங்கள்லாம் குறையும் சாண்டிங் பண்றதுனால. இந்த மாதிரி பக்தர்கள் அசோசியேஷன் நம்ம வந்து நிறைய பகவானை பத்தி கேட்கறதுனால. அப்ப நிறைய நம்ம வேற வேற விஷயங்கள்ல நம்ம நிறைய நம்ம ஈடுபடாதனால நம்மளுக்கு ஒரு அமைதியும் சஞ்சலமும் அதாவது அமைதி ஏற்படும், சஞ்சலம் குறையும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுது. அதுதான் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ்ல இருந்து நம்ம எதுக்கு ஷிஃப்ட் ஆகுறோம்? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு ஷிஃப்ட் ஆகுறோம். அப்ப நம்மளுக்கு அதுதான் நம்ம பாக்குறோங்களா? டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவில கூட பார்ப்போம். பிரகலாத் மகாராஜரை இந்த ஜட உலக துன்பங்கள் அவங்க அப்பா கொடுத்தது எதுவுமே அவங்கள பாதிக்கல. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க பக்தியில இருந்ததுனால. அது மாதிரி நம்மளும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்தோம்னா இந்த ஜட உலக துன்பங்கள் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்மளை என்னைக்கும் நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணாது அப்படின்றதுதான். அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நம்மளை பாக்குறாங்க இல்லைங்களா? நம்மளை சுத்தி அவங்களுக்கும் தோணும், சரி இவங்களோட வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு, நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனா அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம் சில சமயம் வந்துட்டு இந்த கொள்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா மத்தவங்க என்ன பண்ணிடுவாங்க, நம்மள கேலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அதனால நம்ம வந்துட்டு எப்பயுமே நம்ம ஆச்சாரியர்கிட்ட இருந்து நம்ம வந்து பரம்பரையில இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோமோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதை நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை நம்ம எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால ஒண்ணு நமக்கு நல்லது, பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அது மாதிரி நம்மளை பாக்குறவங்களும் அதுல இம்ப்ரெஸ் ஆகி அவங்களும் கிருஷ்ண பக்தியில வருவாங்க. ஒரு ஆத்மாவுக்கு அதை விட சிறந்த ஒரு நன்மை நம்ம செய்யவே முடியாது இல்லைங்களா? வேற என்ன நன்மை செஞ்சாலும் அது வந்துட்டு ஒரு லிமிட்டோட தான் இருக்கும். ஆனா ஒருத்தவங்க நம்ம அதே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்மளும் வந்து அவங்களையும் கொண்டு வரோம் அப்படின்னா அதை விட ஒரு சிறந்த கைங்கரியம் வேற எதுவுமே இருக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு எப்பயுமே நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணணும் இப்படின்றதெல்லாம் நம்ம நேத்திக்கானதுல பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு முறையான இடங்களில் வைஷ்ணவ ஆச்சாரம் கோயில்லையோ இல்ல வெளியிலயோ நம்ம வந்துட்டு என்ன மாதிரி நம்ம வந்துட்டு பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा।
ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம வந்து பாடம் 2 அதுல வந்து முறையான இடங்களில் வைஷ்ணவ ஆச்சாரம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். அப்ப எப்படி நம்ம வணங்குதல் நம்ம மரியாதை பண்ணணும் இல்லைங்களா? எப்பயுமே நம்ம யாராவது பார்த்தோன்னா ஒரு மெட்டீரியலா ஒரு வாழ்க்கையில வாழ்ந்தா கூட ஹாய் ஹலோ இதான் சொல்லுவோம் இல்லைங்களா? வணக்கம் இதான் சொல்லுவோம். அப்ப இப்ப நம்ம வைஷ்ணவர்களை பார்க்குறோம் அப்படின்போது நம்ம பிரணாமா அது நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? பிரணாம்ஸ் சொல்லுவோம், இல்லை வணக்கம் சொல்லுவோம், நமஸ்காரம் சொல்லுவோம். சிலவங்க வந்துட்டு ஹரிபோல் சொல்லுவாங்க சரிங்களா, ஹரே கிருஷ்ணா சொல்லிப்போம் அந்த மாதிரி. அப்ப இதுல வந்து முறையா ஒரு வணக்கம் வணங்குதல் அது எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒரு உயர்ந்த வைஷ்ணவர்களை பார்க்கும்போது சரிங்களா, சக வைஷ்ணவர்களை பார்க்கும்போது எப்படிலாம் நம்ம வணக்கங்கள் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் கோவில் ஆச்சாரம் அது நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பரிப்ரஷ்னா பணிந்து விசாரிப்பது எப்படி, ஒரு குரு கிட்டேருந்து நம்ம வந்துட்டு பாடம் கத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும். இது நம்ம பகவத்கீதையில நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? 4.34 ஸ்லோகத்துல எப்பயுமே சப்மிசிவா இருக்கணும், அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் கேட்கணும், அவங்களுக்கு பணிவிடை பண்ணணும், இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்னும் அதுல என்னென்னலாம் இன்னும் அதிகமா என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ பண்பாடு, நம்ம எப்படி ஒருத்தவங்களை வரவேற்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். யாருக்கும் இது வாசிக்கணும்னு விருப்பம்னா ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணங்குதல் பிரணாமா, கோவில் ஆச்சாரம், சரணாமிர்தம், ஆர்த்தி மற்றும் நடனம், பரிப்ரஷ்னான பணிந்து விசாரிப்பது, விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ பண்பாடு. பக்தியின் அளவை காண்கிறான். மூர்கோ வததி விஷ்ணாய ஜீரோ வததி விஷ்ணவே உபயோஸ்து சமம் புண்ணியம் பாவ கிராகி ஜனார்தன. வணக்கம் விஷ்ணுவுக்கு வணக்கம் செலுத்தும் நேரத்தில் ஒரு முட்டாள் விஷ்ணாய நமக, இது இலக்கணத்தின் தவறான பயன்பாடு. மற்றும் ஒரு கற்றறிந்த நபர் விஷ்ணவே நமக, இதுதான் சரியானது. முதல்ல சொன்னது விஷ்ணாய, இது விஷ்ணவே நமக, இதுதான் சரியானது என்று உச்சரிக்கிறார். ஆனால் இருவரும் தங்கள் வணக்கங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சமமான பக்தியை அடைகிறார்கள். ஏனென்றால் பகவான் ஸ்ரீ ஜனார்தனன் ஜீவராசியின் உணர்வை பார்க்கிறார். அவர் பக்தியின் அளவை காண்கிறார், அதற்கேற்ப பலனை தருகிறார். அவர் ஒருவரின் முட்டாள்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பார்க்கவில்லை. நிமாய் பண்டிதாவின் சந்திப்பு, ஸ்ரீ ஈஸ்வரபுரி, ஸ்ரீபி ஆதிகாண்டம் 11:109. மாதாஜி இதுவும் வாசிச்சிடுறீங்களா? ஒரு அரசன் அவன் அரண்மனையில் வணங்கப்படுகிறான். அரசன் அரண்மனையில் எப்படி வழிபடுகிறானோ அப்படியே கிருஷ்ணரை வழிபட வேண்டும். எனவே பிருந்தாவனத்தில் பல நூற்றுக்கணக்கான கோயில்கள் உள்ளன. அதே சமயம் தெய்வம் அரசனை போல வணங்கப்படுகிறது. நாரதீய புராணத்தில் ஒருவன் இறைவனின் திருக்கோயிலில் சில நொடிகள் தங்கினால் அவன் நிச்சயமாக இறையாட்சியை அடைய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன்ல அத்தியாயம் 9, இறைவனுக்கு சேவை செய்தல். அடுத்தது வணங்குதல் பிரணாமா. மாதாஜி இது முடிச்சிடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அப்ப பக்தியின் அளவை தான் பகவான் பாக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நம்ம 9th சாப்டர்ல கூட பாக்குறோம் இல்லைங்களா? நம்ம வந்துட்டு பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த 4 எது இருக்கோ இந்த 4ல ஏதாவது ஒண்ணு எனக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணா கூட அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதுல என்ன முக்கியம்? நம்மளோட அன்பும் பக்தியும் முக்கியம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பகவான்கிட்ட இல்லாததுன்றது எதுவும் கிடையாது, எல்லாமே பகவான்கிட்டே தான் வந்திருக்கு, எல்லாமே பகவானோடது இல்லைங்களா? சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னும் போது நம்ம ஏதோ ஒண்ணு கொடுத்துதான் அந்த பகவானோட தேவையை நம்ம பூர்த்தி பண்றோம் அப்படின்ற அந்த கான்செப்டே அங்க இல்லை. ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்துட்டு ஒரு பத்திரம் புஷ்பம் பழம் பூவோ இலையோ கனியோ
தீர்த்தமோ நம்ம ஆஃபர் பண்றோம் அப்படின்னா ஏதோ அது பகவானுக்கு கிடைக்கல, நம்ம கொடுத்துதான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படி அந்த கான்செப்ட் இல்லை இல்லைங்களா? ஸோ அப்ப நம்ம எதற்காக நம்ம வந்துட்டு ஆஃபர் பண்றோம்? அது ஒரு மீடியம். நம்மளோட அன்பை பகவானுக்கு வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சாதனம் தான் அந்த கனிகள். அதுவும் பகவானே கொடுத்தது இல்லைங்களா? அந்த பூ, இலை, கனிகள் இதெல்லாம், துளசி இலை இதெல்லாம். அப்படின்னும் போது அதில் பகவான் அப்போ நம்ம ஆஃபர் பண்ணுறது எதனால் நம்ம ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து நம்மளோட அன்பையும் பக்தியையும், அதில் உள்ள அன்பும் பக்தியும் தான் பகவான் எடுத்துக்கிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையிலேருந்தே. அந்த மாதிரி நம்மளோட எந்த ஒரு பிரார்த்தனையுமே எந்த ஒரு வழிபாடுமே நம்ம வந்து அந்த ஆத்மார்த்தமாக நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து பகவான் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த பேராகிராஃப்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து சைத்தன்ய பகவத் அப்படின்றது இருக்கு, சைத்தன்ய சரித்தம் இருந்த மாதிரி சைத்தன்ய பகவத் அப்படின்றது இருக்கு. அதுல வந்து ஆதி காண்டத்துல கொடுத்துருக்காங்க. இது ஏன்னா நம்மளோட இது ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே, கிரந்தங்கள் எல்லாமே கான்வர்சேஷன் தான் இல்லைங்களா? பகவத்கீதை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும், பாகவதம் சுகதேவ் கோஸ்வாமிக்கு பரிஷித் மகாராஜருக்கும், அதுலேயே இன்னும் உள்ள இன்டெப்த் சுத கோஸ்வாமி, நைமிஷாரண்ய ரிஷிகள் அப்படின்னு வரும், நாரதர், பிரம்மா அப்படின்லாம் வரும். அந்த மாதிரி சைத்தன்ய சரிதாமிர்தம், சைத்தன்ய பாகவத் இதெல்லாம் வந்து அதுவும் வந்து கான்வர்சேஷன் முறையில் தான் வரும். ஸோ நிறைய பேரோட சந்திப்புகள்லாம் இருக்கும். அதில் வந்து இந்த கான்வர்சேஷன் வந்து யாருக்கும் மத்தியில் நடந்ததுன்னா சைத்தன்ய மகாபிரபுக்கும் ஈஸ்வரபுரி அவங்க 2 பேருக்கும் இடையில நடந்த ஒரு சந்திப்பு சரிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சில சமயம் வந்துட்டு இந்த தவறான உச்சரிப்பு வந்துடும் இல்லைங்களா? ஸ்லோகங்கள்ல சரியான உச்சரிப்புன்றது விஷ்ணவே நமக அப்படின்றது, ஆனால் இங்கே விஷ்ணாய நமக அப்படின்னு இருக்கு. ஆனா இப்ப இதுல வந்து அவங்க ஆத்மார்த்தமா இந்த ஸ்லோகத்தை அன்போட பகவானுக்கு டெடிகேஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தன்னோட மனத்தை பகவான்கிட்ட சமர்ப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா, பகவான் அந்த அளவு, அந்த உச்சரிக்கும் அந்த வார்த்தையை வந்து அவங்க வந்து தவறு சரி அப்படின்றத பார்க்க மாட்டாங்க, அந்த பக்தியின் அளவை தான் அவங்க பாக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அதுக்கேற்ப பலனை பகவான் வந்து தராங்க அப்படின்றத பாக்குறோம். பகவான் என்னைக்கும் ஒருத்தவங்க ரொம்ப புத்திசாலியா இல்ல தப்பா சொன்னா குறையுமா என்ன? பலன் குறையாது. குறையாது மாதாஜி, ஆனா தெரிஞ்சு சொல்லாம இருக்கணும். பரவாயில்ல, தெரிஞ்சு நம்ம வந்து தவறு பண்ணாம இருக்கணும். ஆனா பகவான் வந்து அதுதான் நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா? முட்டாள்தனத்தையும் புத்திசாலித்தனம், இவங்க ரொம்ப இன்டெலிஜென்ஸ், அதனால இவங்க எல்லாம் நம்மளுக்கு சரியா பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு நம்ம அனுகிரகம் பண்ணலாம், இவங்க வந்துட்டு கொஞ்சம் தாழ்ந்திருக்காங்க, அப்படி அந்த பாகுபாடு பகவான் என்னைக்குமே பார்க்க மாட்டாங்க. அந்த பக்தியை தான் அவங்க பார்ப்பாங்க, அந்த ஸ்ரத்தைய பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா மாதாஜி? ஆனா வந்துட்டு அதுக்காக வந்து நம்ம வந்துட்டு ஒரு இது சரி தவறா பண்ணாலும் தெரிஞ்சுக்கிட்டே தவறா சொன்னாலும் பகவான் வந்து நம்மளோட பக்தியை தான் பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க கூடாது. அதுதான் அங்க விஷயம். ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்துட்டு தெரிஞ்சு பண்ணக்கூடாது, தெரியாம தவறுகள் இருந்ததுன்னா அதுல ஒண்ணும் இல்லை. அதே சமயத்துல பகவான் வந்து நம்மளோட அந்த டெடிகேஷன், அந்த அன்பு, அந்த பக்தி, அதை தான் வந்து பார்ப்பாங்க. இப்ப நம்ம இந்த பேராகிராஃப்ல இந்த சந்திப்புல நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா, நம்ம எந்த ஒரு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பகவானுக்கு பண்ணாலும் அதை நம்ம ஆத்மார்த்தமா நம்ம அதை பண்ணணும், அன்போட நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இங்க இந்த பேராகிராஃப்ல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல அத்தியாயம் 9ல இறைவனுக்கு எப்படிலாம் நம்ம சேவை பண்றது அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அதுல வர ஒரு விஷயம்தான் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அரசன்னாலே அவங்களுக்கு எல்லா விதமான சகல மரியாதைகள், சகல சம்பத்துக்கள் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு எப்பயுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வீட்டுல இப்ப கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்கு, போட்டோ இருக்கு அப்படின்னா பகவான் இருக்காங்க அச்சா விக்கிரகத்துல இருக்காங்க இல்லைங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிரந்தம் மூலியமா, அச்சா விக்கிரகத்தின் மூலியமா நம்ம கூட எப்பயுமே பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம உணர்றோம். கோலோகத்துல இருக்கிற அதே பகவான் நம்மளோட வீட்லயும் இருக்காங்க அப்படின்றது அந்த உணர்வு நமக்கு கோயில்ல, அப்புறம் நம்ம வீட்டுல உள்ள விக்கிரகங்கள் இருக்காங்கன்றது எப்படி நம்ம கிட்ட இதயத்துல எல்லாம் பரமாத்மாவா பகவான் எல்லாரோட இதயத்திலையும் விரிவாக்கம் பண்ணிருக்காங்களோ, அதே மாதிரி கோலோகத்துல உள்ள கிருஷ்ணரே நம்ம இப்ப ஆத்மார்த்தமா நம்ம பகவான் அதே கோலோகத்துல உள்ள கிருஷ்ணரை நம்மளோட வீட்டுல நம்ம வந்துட்டு நினைச்சு வழிபாடு பண்ணோம், இங்கேயும் இருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பென்ஷன் இங்கேயும் இருக்கு, நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா பகவான் அந்த விக்கிரகத்துல இருக்காங்கன்றது அங்க அர்த்தம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம நினைவுல வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா பகவானை நம்ம வழிபாடு பண்ணணும். அதுவும் எப்படின்னா, ஒரு அரசனுக்கு அரண்மனையில் எப்படி அரண்மனையில் எப்படி வழிபடுகின்றானோ அப்படியே கிருஷ்ணரை வழிபட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஒரு அரசனால அவங்களுக்கு எல்லா விதமான மரியாதைகள், எல்லா விதமான சௌகரியங்களும் கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட கிருஷ்ணனோட வழிபாட்டுல நம்ம அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம
பரம திருப்தியோட அவங்கள நம்ம வழிபாடு பண்ணணும். அவங்கள நம்ம என்ன பண்ணணும், சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுதான் சரிங்களா, அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எனவே விருந்தாவனத்தில் பல நூற்றுக்கணக்கான கோயில்கள் உள்ளன. அதே சமயம் தெய்வம் அரசனை போல வணக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து நாரதேய புராணத்துல ஒருவன் இறைவனின் திருக்கோயிலில் சில நொடிகள் தங்கினால், எப்பயுமே வந்து கோயில்ல கொஞ்ச நேரம், நாரதேய புராணத்துல இதை வந்து கோட் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரம் நம்ம வந்துட்டு பகவானோட கோயில்ல நம்ம வந்து தங்கி இருந்தாலுமே நம்ம வந்து பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா, இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எப்படி வந்து ஒரு அரசன் வந்துட்டு அரண்மனையில தன்னோட வாழ்க்கைய வாழ்றாங்களோ, அவங்களை எப்படி எல்லாரும் நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம வீட்டுல பகவானை, ஏன்னா இந்த உலகத்தெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அப்படிப்பட்ட பகவானை நம்ம நல்லபடியா வழிபாடு பண்ணணும். எல்லாத்துலயும் உயர்ந்த நிலையில, அதாவது அவங்கவுங்களோட அந்த பொசிஷனை பொறுத்து. இப்போ ஒரு சாதாரணமா ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்றோம் அப்படின்னாலும், இல்ல ரொம்ப செல்வீகமான ஒரு நிலையில இருந்தாலும் சரி, அந்தந்த பொசிஷன்ல நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம நிறைவா பகவானுக்கு நம்ம பண்ணணும். இப்ப சுதாமாவை நம்ம எடுத்துப்போம். அவங்க வறுமையில இருக்காங்க, ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரை பார்க்கும்போது அவங்களால முடிஞ்சது கொஞ்சம் அவல் எடுத்துட்டு போனாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு உயர்ந்த பக்தி அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி நிறைய இப்ப செல்வம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதற்கு ஏத்த மாதிரி நம்ம நம்மளோட வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதான். ஆனா என்ன நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம, ஏன்னா எல்லாமே யார் கொடுத்தது, பகவான் கொடுத்தது, அதை நம்ம ஆத்மார்த்தமா திரும்பி நம்ம பகவானோட சேவையில நம்ம ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இந்த இதுல தெரிஞ்சுக்கிறோம், இந்த கான்வர்சேஷன்ல. ஓகேங்களா, அதுக்கடுத்து வணங்குதல் பிரணாமா. அது யார் வாசிக்கணும் அப்படின்னா, புஷ்ப மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். வணங்குதல் பிரணாமா. விஷ்ணுவை வணங்குவதற்காக ஒரு பக்தர் தரையில் விழுந்தால் அவரது உடலில் உள்ள அனைத்து பாவங்களும் கீழே விழுந்து அழிக்கப்படுகின்றன. அவன் எழுந்தவுடன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகின்றான். நாரதீய புராணத்தில் குலதெய்வத்தை பணிந்து வணங்குவது பற்றி ஒரு வாசகம் உள்ளது. ஒரு முறை வணக்கம் செலுத்தியவர், குலதெய்வத்தின் முன் பணிந்து வணங்கியவர் மீண்டும் இவ்வுலகிற்கு வரமாட்டார். ஏனெனில் அவர் நேரடியாக கிருஷ்ணரின் இருப்பிடத்திற்கு செல்வார். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அத்தியாயம் 9, பக்தி கோட்பாடுகளின் மேலும் பரிசீலனைகள். பிரணாம. அது வாசிக்கவா மாதாஜி? வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. கொஞ்சம் மேல மாதாஜி, கொஞ்சம் இல்ல இது பண்ணிட்டீங்களா, இப்படி இருக்கட்டுமா? எனக்கு இது கொஞ்சம் மேல உயர்த்துங்க மாதாஜி. மேல உயர்த்தணுமா இப்ப மாதாஜி? பிரணாமாக்களின் வகைகள் தானே, அதுதான் மாதாஜி. அது கொஞ்சம் எனக்கு மறைக்கு. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஷ்டாங்க பிரணாமா, தண்டவத் பிரணாமா. கைகள், கால்கள், முழங்கால்கள், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள், அதான் அஷ்டாங்க பிரணாமா. பஞ்சாங்க பிரணாமாங்கிறது கைகள், முழங்கால்கள், தலை, மனம் மற்றும் வார்த்தைகள். பிரணாம முத்ரா, ஏதோ முத்ரா போட்டுக்கு மாதாஜி. தண்டவத் பிரணாமா. தண்டா என்ற சொல்லுக்கு தடி அல்லது கம்பம் என்று பொருள். ஒரு தடி அல்லது கம்பம் நேராக விழுகிறது. அதே போல ஒரு பக்தர் தனது மூத்த மேலாளருக்கு உடலின் 8 அங்கங்களும் உறுப்புகள் கொண்டு வணக்கம் செலுத்தும் போது அவர் தண்டவத் செய்கிறார். தண்டவத் என்ற வார்த்தையின் அர்த்தம் உயர்ந்தவர் முன்னால் ஒரு கம்பி போல் கீழே விழுவது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்த மத்திய லீலை 1.67 நோக்கம். அஷ்டாங்க பிரணாமா 8 அங்கங்கள். தோர்பியா, பாதப்பியா, ஜானுப்பியாம், உரசா, சிரசா, திருஷா, மனசா, வசசா சேதி பிரணாமோ சஷ்டாங்க ஈரிதக. 2 கைகளாலும் 2 கால்களாலும் 2 முழங்கால்களாலும் மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகளால் வணங்க வேண்டும். இது உடலின் 8 பாகங்களுடன் வணக்கம் செலுத்துதல் எனப்படும். ஹரி பக்தி விலாசா 8.360. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து பஞ்சாங்க. அது கொஞ்சம் வேலை எடுத்துக்க. இப்ப மாதாஜி பஞ்சாங்க பிரணாம கீழே இருக்கு மாதாஜி, எனக்கு தெரியல. அப்படியா? இப்ப மாதாஜி
அது கொஞ்சம் மேல மாதாஜி. பஞ்சாங்க பிரணாமம் 5 அங்கங்கள் மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்படியா? எனக்கு மறைஞ்சிருக்கு. எனக்கு என்னவோ அப்படி மறைஞ்சிருக்கு சரி, மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி. சரி, இது வரைக்கும் இப்ப பாத்துடலாம். அதுக்கப்புறம் பஞ்சாங்க பிரணாமம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. 5 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஹரே வந்து கிருஷ்ணா. வணங்குதல் அப்படின்றது நம்ம எப்பயுமே ஒரு வைஷ்ணவர்களை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த 3 வகையான பிரணாமங்கள்ல ஏதாவது ஒண்ணு நம்ம அவசியம் மரியாதை செலுத்தும் வகையில நம்ம செய்யணும். சரிங்களா? பகவானுக்கு, அப்புறம் ஆச்சாரியர்களுக்கு, குருவுக்கு அப்படின்ற நம்ம சிக்ஷா குரு, தீக்ஷா குரு அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? ரொம்ப எலிவேட்டட் சோல்ஸ் அவங்களுக்குலாம் வந்துட்டு தண்டவத் பிரணாமா அது வந்து பண்ணுவாங்க. என்னன்னா இது வந்து ஆனா வந்து இது வந்து லேடிஸ் பண்ணக்கூடாது, ஜென்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? தண்டவத் பிரணாமா அப்படின்றது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரணாமா என்னன்னா பஞ்சாங்க பிரணாமா அப்படின்றது. இது வந்து லேடிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிரணாம முத்ரா. எல்லாரையும் நம்ம வந்துட்டு ஒரு நியோஃபைட்டா இருக்காங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் நம்ம வந்து இது பிரணாம முத்ரா வச்சு பிரணாமம் சொல்லுவோம். தண்டவத் பிரணாமா சொல்லுவோம். சரிங்களா? அப்புறம் பஞ்சாங்க பிரணாமா இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சொல்லுவோம். ஆனா அந்த பாகுபாடு அப்படின்றது கிடையாது. எல்லாருமே வைஷ்ணவர்கள் தான். பட் ஆனா ஒரு அந்த குருவுக்கு, அப்புறம் வந்து பகவானுக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு வெறுமனே பிரணாமா மட்டும் சொல்றது அவ்வளவு உகந்ததா இருக்காது. அதனால அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம வந்துட்டு தண்டவத் பிரணாமா இல்லைன்னா பஞ்சாங்க பிரணாமா இது 2ல ஏதாவது ஒண்ணு அவசியம் நம்ம பண்ணணும். அதாவது ஜென்ஸா இருந்தா தண்டவத் பிரணாமா, அதாவது பஞ்சாங்க பிரணாமா. பொதுவா இப்ப நம்ம அடிக்கடி பாக்குறோம் மாதாஜி, வார்த்தைகள் மனம்னு போட்டிருக்கு, அது என்ன மாதாஜி? மனதாலும் மாதாஜி. எப்பயுமே பிரணாமன்றது வந்து நம்மள வந்துட்டு சரணாகதி பண்றது இல்லைங்களா? அதாவது இப்ப வந்து தண்டவத் பிரணாமன்றது கம்ப்ளீட்டா நம்மள வந்து சரணாகதி பண்றது. சரணாகதினால என்ன? மனதால், சொல்லால், செயலால். ஓ, எல்லாத்தையும் மனநாலும், உடலாலும், செயலாலும், வாக்காலும். எப்பயுமே சரணாகதின்றது நம்மளோட மனம், சொல், செயல் இது வந்து பகவானுக்காக அப்படின்றத நம்ம வந்து கம்ப்ளீட் சரணாகதி. அந்த 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து கடைசியில நம்ம பார்க்கலாம் ஆத்ம நிவேதனம். மனதால், சொல்லால், செயலால் எல்லாமே வந்து நம்ம வந்துட்டு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிக்கிறது. அதுதான் நம்ம சொல் பகவானுக்கானதா இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட எண்ணம் பகவானுக்கானதா இருக்கணும். செயல் பகவானுக்கானதா இருக்கணும். அதுதான் வந்துட்டு கம்ப்ளீட் சரணாகதி. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இங்க வந்து பிரணாமா அப்படின்றது குரு, அப்புறம் வந்து பகவான், இப்ப பிரபுபாதாவோட இது டேட்டி எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அப்ப அந்த அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்? வெறுமனே இப்படி வணக்கம் வைக்காம நம்ம வந்து கண்டிப்பா இந்த மாதிரி அஷ்டாங்க பிரணாமா இல்லைன்னா தண்டவத் பிரணாமா, ஜென்ஸா இருந்தாங்கன்னா லேடிஸா இருந்தாங்கன்னா பஞ்சாங்க பிரணாமா அவசியம் பண்ணணும். மற்றபடி நம்ம பிரணாம முத்ரா அதை வந்து நம்ம அவசியம் எல்லாருக்குமே நம்ம மரியாதை பண்ணணும். ஏன்னா எல்லாத்தையும் பகவான் சூப்பர் சொல்ல இருக்காங்க. எல்லாருமே பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்காங்க வைஷ்ணவர்கள் எல்லாருமே. சோ அந்த வகையில் நம்ம யாரையுமே என்ன பண்ணிடக்கூடாது, உதாசீனப்படுத்திடக்கூடாது, ஹர்ட் பண்ணிடக்கூடாது. எல்லாருக்கும் வந்துட்டு நம்மளோட மரியாதை நம்ம ஹரே கிருஷ்ணா. பண்ணிருங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப விஷ்ணுவை வணங்குறதுக்கு ஒரு பக்தர் தரையில் விழுந்தால் இப்ப தண்டவத் பிரணாமன்றது அப்படியே ஒரு குச்சி மாதிரி, தண்டம் அப்படின்றது குச்சி இல்லைங்களா? அது வந்துட்டு இப்படி குச்சி இப்படி நம்ம வந்துட்டு கீழே போட்டோன்னு என்ன பண்ணும்? அப்படியே அது வந்துட்டு கீழே விழும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பக்தன் வந்து என்ன பண்றாங்க, இப்ப தரையில் அப்படியே வந்துட்டு விழுந்து குருவை, பகவான இவங்கெல்லாம் வந்து பிரணாம பண்ணும்போது அப்ப என்ன ஏற்படுது அப்படின்னா அவங்களோட பாவங்கள் எல்லாம் அப்படியே தொலைஞ்சு எழுந்திருக்கும் போது அவங்க எப்படி இருக்காங்க? பாவங்கள்ல இருந்து விடுதலையானவங்களா இருக்காங்க. சரிங்களா? அதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். எழுந்திருக்கிறாங்க. மாதாஜி. பியூரிஃபை ஆகி எழுந்திருக்கிறாங்க. ஆமா, பியூரிபிகேஷன். ஏன்னா பகவான் எப்பயுமே மன்னிக்கும் குணம் அதிகம் இல்லையா? பகவான்கிட்ட அந்த மாதிரி பிரணாம பண்ணும்போது பியூரிபிகேஷன் கிடைக்குது. அதனால அவரின் உடலில் உள்ள அனைத்து பாபங்களும் கீழே விழுந்து அழிக்கப்படுகின்றன. அவர் எழுந்தவுடன் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகின்றார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஹரிபக்தி சுதோதயா அப்படின்ற கிரந்தத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரிபக்த விலாஸ், அப்புறம் நாரதேய புராணம், அப்புறம் வந்து இந்த ஹரிபக்த சுதோதயா, நாரத பஞ்சாத்திர விதி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படிலாம் நம்ம வந்து டெய்டி வர்ஷிப் பண்ணணும், வழிபாடு எப்படிலாம் பண்ணணும் அப்படின்றதுக்கான கிரந்தங்கள் இதெல்லாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து நாரதே புராணத்துல வந்து குலதெய்வம்ன்றது இங்க வந்துட்டு பகவானை குறிக்குது. சரிங்களா? டிரான்ஸ்லேஷன்ல இது வந்து பகவானை தான் நம்ம வந்து பாக்குறோம். இங்கிலீஷ்ல வந்து அப்படிதான் இருக்கும். இங்க பாக்குறோம் இல்லைங்களா? இங்கிலீஷ்ல இதுல பார்த்தோம்னா
குலதெய்வ வழிபாடு அப்படின்றது என்னன்னா பகவானை தான் இது குறிக்கும். சரிங்களா? டெய்டி அப்படின்றது நம்மளோட பகவான் விக்கிரகத்தை குறிக்கும் அப்படின்றதுதான். ஸோ அந்த வகையில நாரதி புராணத்துல குறிப்பிட்டிருக்காங்க, குலதெய்வத்தை பணிந்து வணங்குவது பற்றி ஒரு வாசகம் உள்ளது. ஒரு முறை வணக்கம் செலுத்தியவர், குலதெய்வத்தின் முன் பணிந்து வணங்கியவர் மீண்டும் இவ்வுலகிற்கு வரமாட்டார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? என்னன்னா அவங்க எங்க போவாங்க? பகவான்கிட்டயே போயிடுவாங்க. அவங்க பகவான் லோகம் அங்கே அவங்க சென்று அடைவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இம்பார்ட்டன்ஸ் என்ன? நம்ம எப்பயுமே பகவானை பார்க்கும் போதும் குருவை பார்க்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா நம்ம வணங்கி மரியாதை செலுத்தணும். அதே மாதிரி வைஷ்ணவர்களை பார்த்தாலும் நம்ம அவசியம் நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஸ்மைல் கண்டிப்பா நம்ம கொடுக்கணும். ஃப்ரெண்ட்லி ஸ்மைல் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி நம்ம கொடுக்கல அப்படின்னா ஒரு நாள் விரதம் இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்துட்டு எல்லாருமே வைஷ்ணவர்கள் பக்தர்கள், அபராதம் பண்ணக்கூடாது. அது மாதிரி எல்லாத்தையும் சூப்பர் சொல்ல பகவான் இருக்காங்கன்றது நம்மளுக்கு கிரந்தத்தின் மூலியமா நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால எல்லாரையுமே நம்ம நல்லபடியா ட்ரீட் பண்ணணும். அதுதான். அப்ப இங்க வந்து இப்ப தண்டவத் பிரணாமன்றது கைகள், கால்கள், முழங்கால்கள், மார்பு, தலை, கண்கள், மனம் மற்றும் வார்த்தைகள் இதெல்லாம் சேர்ந்து தண்டவத் ஒரு குச்சி மாதிரி அப்படியே வந்து கீழே விழுந்துடுறது. கம்ப்ளீட் சரண்டர். அது பஞ்சாங்க பிரணாமன்றது கைகள், அப்புறம் கால்கள், அதாவது முழங்கால்கள், அப்புறம் தலை, இந்த 5 விஷயமும் வந்துட்டு தரையில பட்டிருக்கும். அதுக்கப்புறம் மனம், வார்த்தை. சரிங்களா? ஃபார் லேடிஸ் இல்லையா மாதாஜி? எஸ் மாதாஜி, கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்களா? கைகள், முழங்கால்கள், தலை, இது 5ம் தரையில பட்டிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மனதாலும் நம்ம வார்த்தையினாலும் நம்ம வந்து வணக்கம் தெரிவிக்கும் முறை வந்து பஞ்சாங்க பிரணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிரணாம முத்ரா, வணக்கம் செலுத்துறது. சரிங்களா? எல்லாரையும் பார்த்ததும் நம்ம எப்படி சொல்லணும்? வணக்கம், பிரணாம்ஸ் அப்படி நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் தண்டவத் பிரணாமா அப்படின்றது தண்டா என்ற சொல்லுக்கு தடி அல்லது கம்பம் என்று பொருள். அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வணக்கம் 8 உறுப்புகள் வந்து கீழே வந்து படும் அந்த ஒரு நிலையில இது வந்து ஜென்ஸுக்கானது. இது வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்குறோம். அதே வந்து பஞ்சாங்க பிரணாமா பத்தி ஹரிபக்த விலாஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ பஞ்சாங்க பிரணாமா இது பத்தி தான் நம்ம இன்னும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அடுத்தது யாரு? லலிதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? இல்ல ஸ்கிரீன் நீங்க நடத்துங்க. பிரணாம முத்ரா பஞ்சாங்க பிரணாமாலேன்னு படிக்கணும் இல்லையா? எஸ் மாதாஜி, படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 5 அங்கங்கள், முழங்கால்கள், கைகள், தலை, மனம் மற்றும் வார்த்தைகள். ஹரிபக்தி விலாசா 8.361. ஆண்கள் எந்த வகையான பிரணாமாவையும் செய்யலாம். ஆனால் பெண்கள் பாரம்பரியமாக பஞ்சாங்க பிரணாமத்தை மட்டுமே செய்கிறார்கள். ஏனெனில் அவர்களின் மார்பகங்கள் பூமியை தொடக்கூடாது. பஞ்சாத்திர பிரதிபா இஸ்கான் ஜிபிசி பிரஸ் தொகுதி 1 தினசரி சேவை நித்திய சேவா. வணக்கம் செலுத்தும் போது முதலில் உங்கள் சொந்த ஆன்மீக குருவின் பிராணாமா மந்திரத்தையும் பின்னர் ஸ்ரீல பிரபுபாதாவின் மற்றும் பின்னர் பலிபீடத்தில் இருக்கும் தெய்வங்களுக்கு பிரணாமா மந்திரங்களையும் ஓதவும். பஞ்சாத்திர பிரதீபா இஸ்கான் ஜிபிசி பிரஸ் தொகுதி 1 தினசரி சேவை நித்திய சேவா. பிரணாமா முத்ரா. இறைவனின் அறைக்குள் மந்திரம் மற்றும் மனதுடன் இணைத்த உள்ளங்கைகளால் பிரணாம முத்ரா பிற நாமங்களை சமர்ப்பிக்கவும். இது வந்து பஞ்சாத்திர பிரதீபா இஸ்கான் ஜிபிசி பிரஸ் தொகுதி 1 தினசரி சேவை நித்திய சேவா. அப்புறம் வணக்கங்களை சமர்ப்பிக்கும் போது தவிர்க்க வேண்டிய மீறல்கள். இறைவன் ஓய்வெடுக்கும் போது வணக்கம் செலுத்த வேண்டாம். இறைவன் ஓய்வெடுக்கும் போதோ அல்லது குளிக்கும் போதோ தரிசனம் செய்து அவருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக சொன்னால் இந்த நேரங்களில் இறைவனை சுற்றி வரக்கூடாது. பஞ்சாத்திர பிரதீபா இஸ்கான் ஜிபிசி பிரஸ் தொகுதி 1 தினசரி சேவை நித்திய சேவை. தெய்வங்கள் அல்லது ஆன்மீக குரு போன்றவர்கள் உறங்கும் போதோ
அல்லது உணவு உண்ணும் போதோ அவர்களுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது. இல்லையெனில் ஒருவர் முதலில் ஸ்ரீஹரிக்கும் பிறகு தனது ஆன்மீக குருவுக்கும் பிறகு மற்ற உயர் அதிகாரிகளுக்கும் வணக்கம் செலுத்த வேண்டும். நாரத பஞ்சாத்திரம். ஒரே ஒரு கையால் வணங்குதல். ஒரு கையால் மட்டுமே வணக்கம் செலுத்துவது குற்றமாகும். அதாவது ஒரு கையை தலைக்கு முன்னால் நீட்டி மற்றொன்று தரையில் இருந்து ஒரு மணிப்பை அல்லது பிற புனித பொருட்களை வைத்திருக்கும் வணக்கம் செலுத்துவதற்கு முன் நீங்கள் வைத்திருக்கும் எதையும் கீழே வைக்கவும். பஞ்சாத்திர பிரதீபா, இஸ்கான் ஜிபிசி பிரஸ், தொகுதி 1, தினச்சரி சேவை, நித்திய சேவா. உடலின் மேல் பகுதியில் ஆடைகளை அணிவது. உடலின் மேற்பகுதியில் ஆடைகளை அணிந்து கொண்டு தெய்வத்திற்கு மரியாதை மற்றும் வணக்கம் செலுத்தும் எவரும் 7 பிரிவுகளுக்கு குஷ்டரோகியாக இருக்க வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத அத்தியாயம் 12.37. இந்த விதி தென்னிந்தியாவில் இன்றும் பல கோவில்களில் கடைபிடிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விதி வட இந்தியாவில் கண்டிப்பாக பின்பற்றப்படுவதாக தெரியவில்லை. பஞ்சாத்திர பிரதிபாவின் அடிக்குறிப்பு, இஸ்கான் ஜிபிசி பிரஸ். பிரார்த்தனைகளை சத்தமாக ஓதவும். ஆன்மீக குருவுக்கு ஒருவர் மௌனமாக வணக்கம் செலுத்தக்கூடாது. அல்லது வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், வணக்கம் செலுத்தும் போது ஆன்மீக குருவின் பிரார்த்தனைகளை உரக்க சொல்ல வேண்டும். என்னுடைய தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள். மேலும் தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவுக்கு வணக்கம் செலுத்துவது முறை அல்ல. ஒரு பக்தன் வணக்கம் செலுத்துவதும் தெய்வத்தின் முன் ஆன்மீக குருவின் பாதங்களை தொடுவதும் முறையல்ல. இது ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. ஆன்மீக குருவாக ஒருவர் நடித்தாலும் அவர் வணக்கங்களை ஏற்கக்கூடாது. அல்லது தெய்வத்தின் முன் ஒரு சீடரை தனது பாதங்களை கழுவ அனுமதிக்க கூடாது. இது ஆச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத மத்தியலீலா 12.127. பொருள். பிரணாமத்தின் திசை. நீங்கள் மதிக்கும் நபரின் திசையில் உங்கள் தலையை சுட்டி காட்டுவது பொதுவான விதி. கோயிலில் கருவா கடவுளுக்கு எதிரே நிற்கிறார் என்று புரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில் சாஸ்திரம் உங்கள் இடது பக்கம் கடவுளை நோக்கி பிரமாணம் செய்ய கட்டளை இடுகிறது. இதனால் உங்கள் பாதங்கள் கருட திசையில் இல்லை. அல்லது பல இஸ்கான் கோயில்களை பொறுத்தவரை ஸ்ரீல பிரபுபாதர் பஞ்சரத்ர பிரதீபா, இஸ்கான் ஜிபிசி பிரஸ், தொகுதி 1, தினசரி சேவை, நித்திய சேவா. ஒரு நாள் நோன்பு. பரமபுருஷ பகவானையோ கோவிலில் உள்ள அவரது குலதெய்வத்தையோ அல்லது திரிதண்டி சந்நியாசத்தையோ மரியாதை செய்யாத ஒருவர் பிராயச்சித்தம் பரிகாரம் செய்ய வேண்டும். அத்தகைய சந்நியாசிக்கு ஒருவர் வணக்கம் செலுத்துவதில்லை என்றால் ஒரு நாள் விரதம் இருக்க வேண்டும் என்பது பரிந்துரைக்கப்பட்ட பிராயச்சித்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தீர்த்தம் எடுத்துக்கோங்க. தொண்டு இதாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம பஞ்சாங்க பிரணாமா பத்தி நம்ம பார்த்தோம். பிரணாமா அப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு ஒரு ரிவைஸ் பண்ணிடலாம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவான் நம்மளோட அந்த பக்தி சேவையில அந்த அன்பும் அந்த பக்தியும் ஆத்மார்த்தமா நம்ம பண்றோம் இல்லைங்களா, அதுதான் பகவான் ரொம்ப முக்கியமா கவனிப்பாங்க அப்படின்னு, அதை தான் எடுத்துப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா நம்ம பகவானுக்கு எதுவும் கொடுக்கறதுன்றது அந்த பொருள் ஒரு சாதனம் தான். அந்த பொருளின் மூலியமா நம்ம என்ன பண்றோம், நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறோம் அப்படின்றத பார்த்தோம். அதுவே பகவானோட வழிபாடு எப்படி இருக்குன்னா, எந்த குறையும் இல்லாம ஒரு அரசன் எப்படி இருப்பாங்களோ அந்த அரண்மனையில, அந்த மாதிரி நம்மளோட வீட்லயா இருக்கட்டும், கோவிலையா இருக்கட்டும்,
பகவான் வந்து அந்த அளவுக்கு நம்ம அவங்கள வழிபாடு பண்ணணும். அவங்களோட சக்திக்கு ஏத்த அளவுக்கு தான். அதுக்காக வந்துட்டு நம்ம கிட்ட சக்திக்கு மீறின விஷயங்கள்லாம் செய்யணுன்றதுல நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம நல்லபடியா நம்ம அதை பகவானுக்கு நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வணங்குதல் அப்படின்றதுல நம்ம வந்து அஷ்டாங்க பிரணாம, அதை தண்டவத் பிரணாமா, அதுக்கப்புறம் பஞ்சாங்க பிரணாமா பத்தி பாக்குறோம். அப்புறம் பிரணாம முத்ரா. ஸோ அதனால எந்த ஒரு வைஷ்ணவர்களை பார்த்தாலும் அப்படின்னு ஒரு விஷயம், அவங்க நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பிரணாம் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம், அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணிடணும், அவங்க நம்ம வணக்கம் தெரிவிச்சிடணும். அது அந்த கிரெடிட் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதனால எப்பயுமே யாரை பார்த்தாலும் நம்ம வணக்கம் சொல்லணும், பிரணாம் அப்படின்னு நம்ம வந்துட்டு அவசியம் நம்ம சொல்லணும். ஸ்மைல் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு இப்ப நம்ம கிட்ட யாராவது ஒரு சிரிச்ச முகத்தோட கடமையேன்னு வணக்கம் சொன்னா அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால எப்பயுமே நம்ம ஆத்மார்த்தமா நம்ம வந்து நம்மளோட பிரணாமம் இருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் தண்ட பிரணாமம் பத்தி நம்ம பார்த்தோம், அஷ்டாங்க பிரணாமம் பத்தி பார்த்தோம், பஞ்சாங்க பிரணாமா, தண்டவத் பிரணாமன்றது ஜென்ஸுது, அஷ்டாங்க பிரணாமன்றது லேடிஸ்க்கானது அப்படின்றத பார்க்குறோம். பிரணாம முத்ரான்றது எல்லா இடத்துலையும் தண்டவத் அஷ்டாங்கம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால வந்து கையெடுத்து கூப்பி நம்ம நமஸ்காரங்களை நம்ம தெரிவிக்கிறது. மொத்தத்துல இது என்னன்னா நம்மளோட மனம், சொல், செயல் இதெல்லாம் வந்து நம்மளோட மரியாதையை இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுதான். அதுக்கப்புறம் வணக்கங்களை தவிர்க்கும் போது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பெல்லாம் நம்ம வந்து வணக்கம் சொல்லக்கூடாது அப்படின்னா, பொதுவா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? கோயிலுக்கெல்லாம் போனா கூட அங்க வந்து ஏதாவது அபிஷேகம் நடக்குது, ஸ்கிரீன் போட்டிருந்தாங்க, இல்ல கருவறை வந்து சாத்தியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த நேரத்துல நம்ம வழிபாடு பண்ண மாட்டோம், கோயில வலம் வர மாட்டோம் இல்லைங்களா? ஏன்னா இறைவன் வந்து அப்ப வந்துட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆராதனைகள்லாம் நடந்துட்டு இருக்கும். அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பா நம்ம கோயிலை வலம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆன்மீக குரு அவங்களாமோ வந்து உணவு எடுத்துக்கும் போதும் நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க இப்ப நம்ம நம்ம அவங்களுக்கு மரியாதை செலுத்துறோம் அப்படின்னா, அவங்க உணவு எடுக்கும்போது அவங்களால திருப்பி நமக்கு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க உறங்கும் போதோ உணவு எடுக்கும் போதோ நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க அந்த நிலையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்ம நம்மளோட வணக்கங்களை மரியாதைகள் நம்ம தெரிவிக்கணும். அது மாதிரி ஒரு கையால மட்டும் நம்ம பிரணாம்ஸ் நம்ம வந்து பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நிறைய டைம் என்ன பண்ணிடுவோம்னா கையில சாண்டிங் பேக் வச்சிருப்போம். இஸ்கான் கோயில் போனோம்னா சாண்டிங் பேக்கும் நம்ம எடுத்துட்டு போவோம் இல்லைங்களா? இல்லைன்னா வேற கோயிலுக்கு போனா கூட நம்ம கையில வேற ஏதாவது பொருள் வச்சிருப்போம், மொபைலோ இல்லைன்னா ஒரு கூடையோ ஏதோ ஒன்று வச்சிருப்போம், பேக்கோ ஹேண்ட் பேக்கோ ஏதோ வச்சிருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒரு கையில ஏதோ ஒரு பொருள் இருக்கனால வெறும்னு ஒரு கையில வச்சுட்டு இப்படி வணக்கம் சொல்றது அந்த மாதிரிலாம் நம்ம தெரிவிக்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் சொல்லுவாங்க, இப்ப இஸ்கான்ல போறோம், இப்ப வந்து தண்டவத் பிரணாமம் பண்ணணும் நம்ம டேட்டுக்கு முன்னாடி அப்படின்னா சாண்டிங் பேக் வந்து முதுகுல வச்சுப்பாங்க. முதுகுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க தண்டவத் பிரணாமம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாண்டிங் பேக்கை எடுத்து கையில வச்சுப்பாங்க. சரிங்களா? சாண்டிங் பேக்கை கீழே வைக்கக்கூடாது அந்த சமயத்துல. அப்படின்றதுதான். ஸோ அந்த முறையில வந்து ஃபாலோ பண்றது. அப்ப ஒரு கையால் மட்டுமே வணக்கம் செலுத்துவது குற்றமாகும். அதாவது ஒரு கையை தலைக்கு முன்னால் நீட்டி மற்றொரு கையில் தரையில் இருந்து ஒரு மணி பை அல்லது பிற புனித பொருட்கள், அதாவது சாண்டிங் பேக் இல்லைன்னா நம்ம ஹேண்ட் பேக் இல்லைன்னா பர்ஸ் ஏதாவது வச்சிருப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. 2 கையாலையும் நம்ம வணக்கங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய இப்போ குருவாயூர் கோயில் அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம்னா மேலில் வந்துட்டு இது ஷர்ட் வந்து போடக்கூடாது அப்படின்றது ரூல்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க சில கோயில்கள் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனால் வந்துட்டு இது வட இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்துட்டு இப்பயும் கிடையாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை அந்த நம்ம பார்த்தீங்களா டைம் பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ரூல்ஸும் ஆச்சாரியர்கள் மாற்றிருப்பாங்களாக்கும். ஸோ அந்த வகையில் இஷ்கானை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இது வந்துட்டு கிடையாது. பிரம்மச்சாரிகள் சன்னியாசிகள் தான் வந்துட்டு அந்த காவி உடை அணிஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்க தான் வந்துட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. மற்றபடி கிரகஸ்தர்கள் அவங்கள வந்துட்டு இயல்பா இருக்கலாம் அந்த இந்த இதுல இந்த கோட்பாட்டுல. அதுக்கப்புறம் வந்து சத்தமா சொல்லணும். இந்த சட்டையெல்லாம் போட்டு வராங்க மாதாஜி. காலையில நம்ம மங்களஹாரதி பார்க்கும்போது பாக்குறோமே சட்டையெல்லாம் போட்டுதான் வராங்க. ஆமா தாஜி, இவங்க டெய்டி வர்ஷிப் பண்றாங்கல்ல, பூஜாரி அப்புறம் வந்து சன்னியாசிகள் அவங்கெல்லாம் தான் பொதுவா அப்படி இருப்பாங்க. முக்கியமா டெய்டி வர்ஷிப் பண்றாங்க இல்லைங்களா? அவங்க சட்டை போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மாதாஜி எங்க ஊர்ல எல்லாம் வந்து ஒரு கம்பம் இருக்கும் மாதாஜி, அதுக்குள்ளதான் வந்து பிராகாரம் போவோம் மாதாஜி. அதாவது நான் சொல்றது கேரளால மாதாஜி. தமிழ்நாட்டுல வந்து நம்ம எல்லா ஊர்லயும் இருக்கிற மாதிரிதான் எங்க கோயம்புத்தூர்ல இருக்கு மாதாஜி. அங்க நான் சொல்ல மாதாஜி, நான் கேரளால சொல்றேன். அங்க வந்துட்டு ஒரு கம்பம் கொடிமரம் இருக்கும் மாதாஜி. அதுக்குள்ள போறவங்க எல்லாருமே வந்து பேண்ட் போட்டுக்க கூடாது, முண்டு போட்டுதான் போகணும் மாதாஜி. அதாவது வேஷ்டி அந்த மாதிரி கட்டிதான் போகணும் மாதாஜி. அப்புறம் மேல வந்து ஷர்ட் போடக்கூடாது மாதாஜி. அந்த யாருமே எந்த பாய்ஸுமே வந்து ஷர்ட், சின்ன பையன் வரைக்கும் ஷர்ட் ரிமூவ் பண்ணி தான் போன மாட்டாங்க. கேரளால தான் ஃபுல்லா அப்படி ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்றோம். ஆமாங்க மாதாஜி, கேரளால அப்படிதான். ஹரே ஆமா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனா அது ஒரு சில தென்னிந்திய கோயில்கள்ல ஃபாலோ பண்றாங்க. ஆனா அநேகமா நார்த் இந்தியால அந்த மாதிரி ஃபாலோ பண்றது இல்ல. ஒருவேளை அதை நம்ம பார்த்தோம்ல, டைம் பிளேஸ்க்கு ஏத்த மாதிரி அது வந்து கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்திருப்பாங்க. கூர் ஜாஸ்தியா இருக்கும்ல மாதாஜி, அதனால சட்டை போட்டுறாங்க. இருக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அது மாதிரி நம்ம வந்து பிரார்த்தனைகளை நம்ம வந்துட்டு தேங்க்யூ அர்ச்சனா மாதாஜி, உங்களோட ஃபீட்பேக் சொன்னதுக்கு. அப்புறம் அர்ச்சனன் பிரபுஜி, உங்களுக்கும் நன்றிகள். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஆன்மீக குருவுக்கு ஒரு மௌனமாக வணக்கம் செலுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? நம்மளோட வணக்கம் ஆன்மீக குருவை பார்க்கும்போதே நம்மளுக்கு என்ன ஏற்படணும்? ரொம்ப சந்தோஷம் ஏற்படணும். ஏன்னா அவங்கதான் நம்மள என்ன பண்ண போறாங்க? பகவான்கிட்ட சேர்ப்பிக்க போறாங்க இல்லைங்களா? இனிஷியேஷன் அப்படின்றது என்னன்னா, நம்ம சரணாகதி பண்றோம் அவங்க கிட்ட. அவங்க வந்து நமக்கு மந்திரம் சொல்லி தீட்சை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து அவங்க நம்ம கிட்ட நம்மளோட பாபங்களையும் சேர்த்து எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, வாவ் சொல்றோம் இல்லைங்களா, நம்ம வந்து இந்த பிரமாணம் நம்ம எடுத்துப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அவங்க என்ன எடுத்துப்பாங்கன்னா, இந்த ஆத்மாவை நான் எப்படியும் நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பிப்பேன் அப்படின்றது அவங்களோட அந்த பிரமாணம். ஸோ அதனால வந்து நம்ம பாவங்கள்லாம் நம்ம ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணா கூட அது வந்து குருவை போய் பாதிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்மளே எந்த பிறவிலையாவது எப்படியாவது நம்மள என்ன பண்ணுவாங்க அவங்க கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அவங்க அந்த வாவ் எடுத்திருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து நம்மள சேர்ப்பிப்பாங்க. ஸோ அதனால இது வந்து நம்ம சொல்றோம், நம்ம ஏதோ நிறைய தபஸ்ய வாழ்க்கையில ஈடுபடுறோம் அப்படின்ற மாதிரி. ஆனா அவங்க நம்மளை விட அதிகமா என்ன பண்றாங்க, ரிஸ்க் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அதனால அவங்கள பார்க்கும்போதே நமக்கு வந்துட்டு அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த போட்மேன் அப்படின்றது நம்மளுக்கு வந்துட்டு அந்த பகவானிட்டே நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஒரு புரிதலோட அவங்கள பார்த்தோம்னா ரொம்ப உயர்ந்த நிலையில அவங்களை நம்ம பார்ப்போம். ஸோ அதனால நம்மளோட அன்பையும் நம்மளோட அந்த மரியாதையும் நம்ம அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த கடமைகள், சேவைகள், சரிங்களா? அவங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பிரபுபாதா எப்படி அவங்களோட குரு கிட்ட இருந்து கிடைச்ச இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அப்ப இதெல்லாம் நம்மளும் கரெக்டா செஞ்சோம்னா குருவுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி அவங்களும் நம்மள என்ன பண்ணுவாங்க, நல்லபடியா கிருஷ்ணர்கிட்ட நம்மள சேர்த்து வைப்பாங்க. சரிங்களா? அதனால குருவை நம்ம எப்பயுமே பார்க்கும்போது ரொம்ப அந்த ஒரு நன்றி கடன் சொல்லலாம். இல்லைன்னா வந்துட்டு அந்த ஒரு பரவச நிலை நமக்கு கண்டிப்பா ஏற்படணும். அந்த வகையில நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம பிரார்த்தனைகள் நம்ம வந்துட்டு சொல்லணும். கொஞ்சம் சப்தமா சொல்லணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி தெய்வத்தின் முன் இப்ப வந்து கோயில்ல வந்துட்டு பகவான் இருக்கும் சமயத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேற யாருக்கும் நம்ம வந்துட்டு வணக்கங்கள் நம்ம வந்து வணக்கங்கள்னு பிரணாம்ஸ் சொல்லலாம். ஆனா ஒரு தண்டவத் பிரணாம் அந்த மாதிரிலாம் வந்து டெய்டிக்கு முன்னாடியே, சாமிக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு தெரிவிக்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கோயில் அப்படின்னாலே ஏன்னா கிங் யார் அங்க, நம்ம கிருஷ்ணர் பகவான். ஸோ எல்லா மரியாதைகளும் வணக்கங்களும் அவங்களே தான் போய் சேரும். அதனால கொஞ்சம் அந்த விக்கிரகத்துக்கு இதுல முன்னாடியில இருந்து கொஞ்சம் விலகினதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே துளசி ஆரத்தி கூட விக்கிரகத்துக்கு முன்னாடி வந்து பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் வந்துட்டு விக்கிரகத்திட்ட இருந்து எட்டக்க வச்சுதான் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்பயுமே ஆன்மீக குரு யாரையும் நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கோயில்ல நம்ம வந்துட்டு பகவானுக்கு தான் அந்த மரியாதை, அதுக்கப்புறம் தான் நம்ம டிவோட்டிஸ் எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி திசை அப்படின்னும் போது பகவானை நோக்கி நம்மளோட சிரசு இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நம்மளோட இடது கை பக்கமா பகவான் இருக்கணும் அப்படின்றது நம்ம பார்த்துக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பாதம் வந்து பெருமாள் கோயில் அப்படின்னா கருடனை பார்த்துருக்க கூடாது. அதே மாதிரி இஸ்கான் கோயில்ல போயிட்டு நம்ம வந்துட்டு வீழ்ந்து கும்பிடுறோம்னா பிரபுபாதாவை பார்த்து நம்மளோட பாதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பரமபுருஷ பகவானையோ கோயிலில் உள்ள அவரது குலதெய்வத்தையோ அல்லது திருதண்டி சந்நியாசத்தையோ, குலதெய்வம்ன்றது இங்கேயும் யாரை குறிக்கும்னா டெய்டி பகவானை குறிக்கும். சரிங்களா? அப்ப திரிதண்டி சந்நியாசின்றது
இந்த 4 பரம்பரையில வரவங்க தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த சந்நியாச நிலையில உள்ளவங்க, ஆச்சாரியர்கள், பகவானு இவங்கெல்லாம் பார்த்து நம்ம வந்து மரியாதை செய்யணும். அப்படி நம்ம பண்ணல அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இவங்கலாம் ரொம்ப உயர்ந்தவங்க. நம்மளோட பகவான் ரொம்ப உயர்ந்தவங்க. அவங்க கிட்ட நம்மள கொண்டு போய் சேர்க்கிற நம்மளோட குரு ரொம்ப உயர்ந்தவங்க. அப்படின்னுமே நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா ஆத்மார்த்தமா, சந்தோஷமா, கடமையேன்னு இல்லாம நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நம்ம மரியாதையை நம்ம அவசியம் தெரிவிக்கணும். இல்லைங்களா? அது ரொம்ப மாதாஜி மாதாஜி தண்டவத் பிரணாம்னா லேடிஸ் வாயால கூட சொல்லக்கூடாதா மாதாஜி? அது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்றதில்ல மாதாஜி. சொல்லலாம். ஏன்னா இப்ப தண்டவத் பிரணாம் சொல்லும்போது இல்ல நம்மளும் சொல்ல மாட்டாங்க மாதாஜி. வாயால கூட சொல்லக்கூடாதுன்னு கேட்டேன் மாதாஜி. அதான் வேண்டாம் உங்ககிட்ட கேக்குறேன். வேண்டாம் வாயால கூட சொல்லணும். நம்ம பண்ண போறது இல்ல, அப்புறம் எதுக்கு அது போட்டு சொல்ல போனோம்? ஹரே ஒன்லி ஜென்ஸ் சொல்லணும். சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது கோயில் அறை ஆச்சாரம். இது நம்ம இன்னைக்கே பார்த்துடலாமா? இல்ல நாளைக்கு பார்க்கலாமா? உங்களோட டைமிங் எப்படி இருக்கு எல்லாருக்கும்? ஓகேவா? மணி 8 மணி ஆயிடுச்சு மாதாஜி. ஆயிடுச்சு. ஓகே. சரி, ஓகே. அப்ப நம்ம இது அதுவும் இன்னைக்கு ரொம்ப கண்டினியூஸா இருக்கு கிளாஸ். கிளாஸ் இருக்கா? சரி, ஓகே. அப்ப எல்லாரும் ஆமா கொஞ்சம் டயர்டாம இருப்பீங்க. அதனால நம்ம வந்து கோயில் ஆமா அறை ஆச்சாரம் வந்து நம்ம நாளையிலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிரணாம பத்தி பார்த்துட்டோம். அதுல குறைகள் எதுவும் இல்லாம நம்ம ஆத்மார்த்தமா சந்தோஷமா செய்யணும்ன்றது நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நமः அனந்த கோடி விஸ்வந்திக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.